இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ் செய்ய போகிறோம். நம்ம கொக்கோ கோலா வந்து இதில் ஊற்ற போகிறோம். பார்த்தீங்கன்னா அதே பபிள்ஸ் வருது. ஹாய் ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ் செய்ய போகிறோம். ஸோ இது வந்து கேட்கவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொடுங்க. ஓகே, ஸோ இதை வச்சு நம்ம டிஷ் செய்ய போகிறோம். என்னடா கொஞ்சம் ஒரு மாதிரி சக்கரை பொங்கலும் வடகரி கான்செப்டில் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. சீரியஸ்லி வந்து செம்மையாக இருக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ எனக்கே தெரில, கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நான் இதை வந்து பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாச்சு இதை குடிச்சு. ஸோ இது வந்து நம்ம விங்ஸ்க்காக தான் வச்சுருக்கேன். லெட்ஸ் ஸ்டார்ட். ஸோ கைஸ், ஃபைனலாக நம்ம வந்து பேக் டு அவர் ஓல்டு பேனு. அண்ட் இந்த பேன் எங்கேன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க அண்ட் வந்துடுச்சு. இதில் தான் நம்ம வந்து அந்த கொக்கோ கோலா சிக்கன் செய்ய போகிறோம். என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எனக்கே தெரியாது, நானே ஒரு இன்ஃப்ளூஸ் தான் பண்ண போகிறத. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த பேன் வந்து சூடு பண்ணி பேன் சூடாக இருக்கும்போது நான் வந்து சொல்லிடுறேன் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பட்டர் போட போகிறோம், கொஞ்சம் கார்லிக் போட போகிறோம். அதில் வந்து அந்த சிக்கனை போட்டு கொக்கோ கோலாவில் வேக வைக்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து இனிஷியல் ஸ்டெப் ஆஃப் ப்ராசஸ். பட்டர் கொஞ்சம் அது போட்டுடலாம். பட்டர் கூட என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா சாப்டு கார்லிக், கார்லிக்கோட ஸ்மெல் சூப்பராக வருது. ஸோ இது கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஸோ கூட வந்து ட்ரம் ஸ்டிக்கும் ஒரு கண்டி இருக்குது. நம்ம போட்டாச்சு. அண்ட் இதில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கொக்கோ கோலா ஊற்ற போகிறோம். ஸோ இதுதான் வந்து நம்ம தண்ணியெலாம் சேர்க்கப்படுறது, ஒன்லி கொக்கோ கோலாலேயே நம்ம குக் பண்ண போகிறோம். ஸோ கொக்கோ கோலா வந்து ஆக்சுவலி நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேமராமேன் தூக்கி போட்டுருக்காங்க. ஸோ பொறுமையாக தான் ஓப்பன் பண்ணோம். அதே லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு ரொம்ப நாளாச்சு ஒரே சிப் போட்டுக்கலாம் போதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம கொக்கோ கோலா வந்து இதில் ஊற்ற போகிறோம். கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, கேஸ்லாம் அடங்கிடுச்சு. ஸோ இந்த ஒரு இது ஏன் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம பார்பிக்யூஸில் சாப்பிட்ருப்போம் விங்ஸு. அதில் வந்து எப்படின்னா கொஞ்சம் அந்த ஸ்வீட் சாஸ் போடுவாங்க, பட் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதோட ஃபைனல் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா அதே பபிள்ஸ் வருது. சிக்கன் வந்து இதுலேயே நம்ம வேக வைக்க போகிறோம். ஸோ அதுதான் இங்கே ஹைலைட்டு. என்ன போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மூடி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நல்லா வந்து வேகட்டும். அண்ட் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விங்ஸ் வந்து இதில் குக் ஆகிட்டுருக்கு. இது வந்து இந்த நம்ம ஊற்றின அந்த கோக்கோட லெவல் கம்மியானதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபைனலாக விங்ஸ் செஞ்சிடலாம். ரைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா கோக் அப்படியே செம்ம கேரமலைஸ் ஆகிட்டு வருது. ஸோ ரைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து கேரமலைஸ் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அண்டு வேறு லெவலில் வெந்திருக்கு வேறு பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சூப்பராக கேரமலைஸ் ஆகி கோக்லேயும் வந்து வெந்திருக்கு. இது என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஃபைனல் டச் இருக்குது. ஸோ ஃபைனலாக வந்து நம்ம சாஸஸ் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அது வந்து என்ன பண்ண போகிறோன்னா அவ்வளோ க்ரீமியாக இருக்கும். ஸோ அதை ஓரமாக வச்சுக்கலாம். ரைஸ் இங்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ கேரமலைஸ் ஆகிடுச்சு. என்ன பண்ண போகிறோன்னு பார்த்திங்கன்னா இதை அப்படியே கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம்.
ஸோ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வேறு லெவலில் வந்து நம்ம அந்த கேரமலைஸ்டு சிக்கன் இருக்குது, அதை வந்து நம்ம போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, மைதா, சால்ட்டு, இன்னொன்று சில்லி ஃப்ளேக்ஸ், இவ்வளோ தான். இதை வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம சிக்கனை போட்டு லைட்டாக கோட் பண்ணிட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் வந்து வேறு லெவலில் ஃப்ரை ஆகிருக்கு. இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா டாஸ் பண்ண போகிறோம். இது பேன் சூடாகிடுச்சு. என்ன பண்ண போகிறோம்னா லைட்டாக பட்டரை போட்டு நம்ம வந்து ஏற்கனவே அந்த இதுலேருந்து எடுத்து வச்ச சாஸு ப்ளஸ் கார்லிக்கு, ஸோ அதையும் வந்து இங்கே பாருங்க அப்படியே அல்வா மாதிரி ஆகிடுச்சு. அதுவும் போட்டு ஸோ சாஸ் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா லைட்டாக கோக்கு ஊற்ற போகிறோம். கோக்கு லைட்டாக பார்த்திங்கன்னா அது கோக்கு கேரமலைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வச்ச சிக்கன், அவ்வளோதான். இன்னும் கூட I think we can add a Coke. கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்வர்டான பண்ண ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக வந்து இந்த வெள்ளையிலலாம் போட்டிருக்கேன். அண்ட் நீங்கள் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக வந்து ஃப்ரையும் ஆகிருக்கு. ப்ளஸ் வந்து அந்த சாஸஸ்ஸு உள்ள அந்த சிக்கனோட அந்த ஃபில்லிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ட்ரம் ஸ்டிக்கில் வந்து இறங்கிடலாம். அந்த ஒரு நம்ம பார்பிக்யூ நேஷன்லாம் கிடைக்கும் பார்த்துட்டிங்களா ஒரு விங்ஸு, அதே மாதிரி இருக்குது. அந்த ஒரு சின்ன ஒரு கோக்கோட ஃப்ளேவர் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அந்த ஸ்வீட்னஸ் தான் கிடைக்குது. அண்ட் இந்த எள்ளு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதே மாதிரி ஏதாவது ஆக்வர்ட் ரெசிபிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். கீப் சப்போர்ட்டிங் மை சேனல் ஃபார் மோர் வீடியோஸ். அண்ட் அந்த லைக் ஷேர் பட்டன் எல்லாமே பண்ணிக்கோங்க. பை.